காலையில் 6 மணி ஆச்சு. ஸோ ஸ்டார்டிங் த Motovlogging டுடே. என்ஜாய் த விஷுவல்ஸ். கமான். பட் இஸ் வெல்கம் டு ரோட்டல்ஸ். இன்றைக்கி நம்ம பைக்கர் கிளப்போடு சேர்ந்து கேரளா கொல்லங்கோடுகளில் இருக்கிற சீத்தர்குண்டுங்கிற வாட்டர்ஃபால்ஸ் போகிறோம். விஷுவல்ஸ் சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நமக்கு ஒரு சப்போர்டுங்க. கமான், லெட்ஸ் கோ இன்டு தி வீடியோ. Congrats! I will win it, huh? இப்போ நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எல்லாம் அசம்பிள் ஆகிட்டாங்க. ஒரு 7 ரைடர்ஸ் இருக்கும். இங்கேருந்து சீத்தர்குண்டு அப்படிங்கிற இடத்துக்கு தான் போக போகிறோம். நம்ம இப்போ பொள்ளாச்சி ஆனமலை ரோட்டில் கேரளா ரீச் ஆகி கொல்லங்கோடு வழியாக இருக்கிற அந்த சீத்தர்குண்ட் ஃபால்ஸ் போக போகிறோம். வரும்போது நம்ம வந்து பாலக்காடு ரூட் எடுக்க போகிறோம். நம்ம வந்து கரெக்டாக ப்ராப்பராக லைன் அப்பெல்லாம் போகிறோமா, ப்ராப்பராக ரைட் பண்ணுற மட்டும் குரூப் ரீட் வந்து நமக்கு சஜஷன்ஸ் கொடுக்குறாரு. முன்னாடி போகிற வண்டியோட ரேஸ் ரைடிங் லைன் என்னடா இந்த இடத்துல இவ்வளோ டிராஃபிக் ஜாம்னு பார்த்தா நடுவழியில் நின்று வழி சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹா, அவங்க கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடா, கொஞ்சம் ஓரமாக நின்று பேசுங்கப்பா. நம்ம இப்போ பொள்ளாச்சிக்குள்ளே என்ட்ரு ஆகிடுச்சு. இங்கேருந்து ஆனமலை ரூட் எடுக்கிறோம். போகிற வழியில் லைட்டாக பிரேக்ஃபாஸ்ட் கேரளாக்குள்ளே சாப்பிடணும்னு விருப்பப்படுறோம். அங்கே பரோட்டா சூப்பராக இருக்குங்களா. இந்த ஆனமலை ரூட்டு 2 பக்கம் மரத்தோட ஒரு க்ரீன் டனல்குள்ள போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கும். சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ கேரளாக்குள்ளே என்ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இங்கேருந்து ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்து நம்ம தேடி பிடிக்கலாம். ஸோ இங்கே சாப்பிட ரெடியாக இருக்கோம். அன்றைக்கி வெஜிடேரியனால ஒன்லி ஆப்பம் கடற்கரை. ஹோட்டல் கோல்டன் பேலஸில் சாப்பிட்டு அப்படியே வந்து அடுத்தபடியாக அந்த ஸ்பாட்டுக்கு கிளம்புறோம். பைக்கர்ஸ் ஃபுல் கேஸில் நாங்கள் போகும்போது எப்போயுமே பசங்க எப்போயுமே பார்த்து ரசிப்பாங்க, சிரிப்பாங்க, கை காமிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அதை பார்த்து நமக்கு ஒரு சந்தோஷம். கேரளாவில் எப்பயுமே ரொம்ப பசுமை அதிகம். ஸோ 2 பக்கமும் கண்ணுக்கு விருந்தளிக்கும் க்ரீனரிஸ். ஸோ இந்த இடம் சூப்பராக இருக்குது. இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்காக ஸ்டாப் பண்ணியிருக்கோம். இந்த வாட்டர் ஃபால்ஸ் இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போகணும். மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி இறங்கிட்டு இருக்குது. அங்கே தான் நம்ம போக போகிறோம். சடனாக நல்ல மழை பிடிச்சதுனால நம்ம அங்கே பக்கத்தில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு அங்கே போய் ஸ்டாப் பண்ணோம். அங்கே இருக்கிற மக்களோட பேசணும். அதுவுமே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். இந்த இடம் தான் ரீல்ஸுக்கு ரொம்ப ஃபேமஸான இடம். இங்கே பல பேர் ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
ஸோ வந்து நம்ம எல்லாம் ரீச் ஆகிட்டோம் சீத்தர்குண்டு இந்த இடத்துக்கு. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டியிருக்கு. Come on, let's join the fray. அங்கே வரைக்கும் போகணுமா? பிரசிடென்ட் அண்ட் வைஸ் பிரசிடென்ட் கூட சேர்ந்து சீத்தர்குண்டு தானே பேர்? சீத்தர்குண்டு ஃபால்ஸ் போயிட்டு இருக்கோம். அதாவது சீதை வந்து இலங்கையிலேருந்து ராமன் கூட்டு வரும்போது ஓகே இங்கே தான் குளிச்சாங்களாமா அப்படின்னு ஒரு ஐதீகம். ஓகே சீத்தார்குண்டு. கம்பி வேலிக்கு அடியில் நாங்கள் போனதெல்லாம் வந்து சீத்தர்குண்டு வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம். இங்கே தண்ணி ஓடிட்டு இருக்கு. ഇവിടെ എന്താ എഴുതിയിട്ടുള്ളത്? இன்னொரு ஸ்பாட்டுக்காக இப்போ மேலே சைடில் ஏறி போயிட்டு இருக்கிறோம். இந்த சைடு ஒரு வழி இருக்கு, அங்கே போய் வாட்டர் பக்கத்தில் போக போகிறோம். ஓ தமிழா நீங்கள்? ஸோ நல்ல வெயிலில் நடந்துட்டு இருந்ததுனால கொஞ்சம் லைட்டு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுவோம். டூல்ஸ் வேணுமா? இல்லை அந்த டூல்ஸ் வேணுமான்னு பசி இப்போ கண்டென்ட் ஆகி போச்சு. ஆமாம், வண்டி ஸ்டார்ட் ஆகலை, அதனால் ஃபியூஸ் எல்லாம் மாற்றி பார்த்தோம். இப்போ வண்டி புஷ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது வேறு கொஞ்சம் ரிமோட் ஏரியாவாக இருக்குது, பக்கத்தில் மெக்கானிக்கெல்லாம் யாரும் இருப்பாங்களான்னு தெரியல. யாரும் இல்லை. சரி பார்க்கலாம். மேலே மணி திரும்ப மேலே ஏற்றிக்க. ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஸ்டார்ட் ஆகிவிட்டது, வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறோம். லெட்ஸ் கோ. ஸோ இப்போ நம்ம சீத்தர்குண்டு வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டோம், எல்லாத்தையும் பார்த்தோம். நீங்கள் வரும்போது கொஞ்சம் தண்ணி நிறையா இருக்குது இந்த டைமில், பட் அட்டைப்பூச்சிகள் நிறையா இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இந்த விஷயஸ் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஸோ இதே மாதிரி இன்னும் பறந்த இடத்துக்கு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ட்ராவல் மோட்டோவ்லாகிங்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ டில் தென் ரைட் ஹார்ட், ரைட் சேஃப், பி சேஃப். சியர்ஸ். சப்ஸ்கிரைப் டு ரோட்டேல்ஸ் பண்ணுங்க. ரோட்டேல்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரோட்டேல்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய். ஒரு நல்ல இடம், ஒரு நல்ல ரைட், நம்ம நண்பரோடு போனது கூடுதல் மகிழ்ச்சி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.